அன்பு மாணவர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு ஸ்ட்ரென்த் ஆஃப் மெட்டீரியல் சப்ஜெக்ட்ல யூனிட் நம்பர் 3.1ல ஜியோமெட்ரிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் ஆஃப் தின் செக்ஷன்ஸ் அதில் சென்டர் ஆஃப் கிராவிட்டி அண்ட் மொமெண்ட் ஆஃப் இனர்ஷியா ஆஃப் சேனல் செக்ஷன் அது எப்படின்னு பார்க்க போறோம். இது ஒரு முக்கியமான 14 மார்க்கு கேள்வி. அப்படின்னா எக்ஸ் பார் ஒய் பார். x bar அப்படின்னா a1 x1 plus a2 x2 plus a3 x3 plus இது மாதிரி எத்தனை ஆப்ஜெக்ட் இருக்கோ அத்தனை ஆப்ஜெக்டோட ஏரியா இன்ட்ரு x அதை ஆட் பண்ணிக்கோங்க. டிவைடட் பை a1 plus a2 plus a3 plus எத்தனை ஏரியா இருக்கோ அத்தனை ஏரியாவும் நீங்க ஆட் பண்ணிக்கணும். நம்ம பொதுவா 2 அல்லது 3 ஆப்ஜெக்ட் தான் எடுத்திருப்போம். அதனால a1 x1 plus a2 x2 plus a3 x3 divided by a1 plus a2 plus a3 இவ்வளவு இருந்தா போதும். அதே மாதிரி y bar. ஸோ x barல x1 பதிலா இங்க y barல y1 அப்ளை பண்றீங்க. அதே மாதிரி மொமெண்ட் ஆஃப் இனர்ஷியா அபவுட் xx ஆக்சிஸ். ஸோ xx ஆக்சிஸ் y ஆக்சிஸ் அப்படின்னா சென்டர் ஆஃப் கிராவிட்டி வழியாக செல்லுகின்ற கிடைமட்ட அச்சு மற்றும் செங்குத்து அச்சுக்கு நமக்கு xx ஆக்சிஸ் அல்லது y ஆக்சிஸ் அல்லது சென்ட்ராய்டல் ஆக்சிஸ் பேரு. அதாவது ஹரிசாண்டல் சென்ட்ரல் ஆக்சிஸ் அப்படின்னா எக்ஸ்எஸ் ஆக்சிஸ், வெர்டிகல் சென்ட்ரல் ஆக்சிஸ்னா y ஆக்சிஸ். அது ஃபர்ஸ்ட் IXX. IXX அப்படின்னா IXX1 plus IXX2 plus IXX3. அதாவது நீங்க உதாரணத்துக்கு I செக்ஷன் எடுத்திருந்தீங்க அப்படின்னா அதுல 3 ரெக்டாங்கிளா நீங்க டிவைட் பண்ணிருப்பீங்க. ஸோ ஒவ்வொரு ரெக்டாங்கிளுக்கும் நம்ம 1 2 3 பேர் வச்சிருப்போம். ஸோ அதோட மொமெண்ட் ஆஃப் இனர்ஷியா அபவுட் ஹரிசாண்டல் சென்ட்ராய்டல் ஆக்சிஸ் ஆஃப் என்டையர் I செக்ஷன். ஓகேங்களா? ஸோ அதுதான் IXX. ஸோ IXX1க்கு ஃபார்முலா பார்த்தீங்க அப்படின்னா B1 D1 cube divided by 12 plus A1 into y bar minus y1 square. அதே மாதிரி IYY1க்கு ஃபார்முலா பார்த்தீங்க அப்படின்னா D1 B1 cube. அதாவது நல்லா கவனமா இங்க பாருங்க, IXX-க்கும் IYY-க்கும் ஒரே ஃபார்முலா தான். இங்க B D1 கியூபுக்கு பதிலா அங்க D1 B1 கியூப். இங்க y bar minus y1 ஸ்கொயருக்கு பதிலா IYY-ல x bar minus x1 ஸ்கொயர். இது மட்டும் நல்லா கவனமா பார்த்துக்கோங்க. ஸோ இந்த ரெண்டு சிம்பிள் ஃபார்முலா யூஸ் பண்ணி நம்ம என்டையர் I செக்ஷன் அல்லது சேனல் செக்ஷனுக்கு அல்லது எனி செக்ஷன் எனி கிவன் செக்ஷனுக்கு நம்ம மொமெண்ட் ஆஃப் இனர்ஷியா கண்டுபிடிக்க போறோம். ஸோ மொமெண்ட் ஆஃப் இனர்ஷியா கண்டுபிடிக்கிறதுக்கு x bar y bar வேல்யூ தேவை. அதே மாதிரி x1 y1 x2 y2 வேல்யூ தேவை அண்ட் x3 y3 வேல்யூஸ் தேவை. அதே மாதிரி b1 d1 அதோட ஏரியா a1, அதே மாதிரி b2 d2 ஏரியா 2, b3 d3 ஏரியா 3. இந்த மாதிரி ஒவ்வொரு ஆப்ஜெக்ட்டுக்கும் நம்ம அதோட டைமென்ஷன் அண்ட் அதோட சென்டர் பாயிண்ட் ஆஃப் தி பிளேன் ஏரியா ஃப்ரம் வித் ரெஸ்பெக்ட் டு ரெஃபரன்ஸ் ஆக்சிஸ் அது நமக்கு தெரிஞ்சது அப்படின்னா இந்த சம் ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். ஸோ ஒரு முக்கியமான 14 மார்க் கொஸ்டின், ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், பாருங்க. நம்ம இப்போ சேனல் செக்ஷனுக்கு பார்க்கலாம். அதாவது பாயிண்ட் IXX, IYY, KXX and KYY ஆஃப் a சேனல் செக்ஷன் 300 into 100 into 10 mm. இந்த மாதிரி கொஸ்டின்ல கொடுத்துருப்பாங்க அல்லது இந்த மாதிரி கூட கொடுத்துருக்கலாம். A channel section is of size 300 mm into 100 mm overall. The base as well as flanges of the channel are 10 mm thick. Calculate IXX, IYY, KXX and KYY. ஸோ இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்க டயக்ராம் வரணும். ஃபர்ஸ்ட் டயக்ராம் இப்படி வரையும் பார்க்கலாம். ஸோ சேனல் செக்ஷன்ல ஃபர்ஸ்ட் ஒரு டைமென்ஷன் வெர்டிகல் டைமென்ஷனை குறிக்கும். செகண்ட் ஒரு டைமென்ஷன் ஓவரால் வித்தை குறிக்கும். ஸோ இங்க பாத்தீங்கன்னா ஒவ்வொரு பிளான்ஜஸ்க்கு திக்னஸ் பார்த்தீங்கன்னா 10 mm கொடுத்துருக்காங்க. ஸோ இது எப்படி ஃபர்ஸ்ட் டிரா பண்றதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் சேனல் செக்ஷன் வரைஞ்சுக்கோங்க. ஸோ சேனல் செக்ஷன்ல ஃபர்ஸ்ட் வர்றது வெர்டிகல் டைமென்ஷன். இது மட்டும் நல்லா கவனமா வச்சுக்கோங்க. ஸோ 300 ஓவரால் ஹைட். நெக்ஸ்ட் ஒரு டைமென்ஷன் ஓவரால் விட்த் 100 mm. அதாவது B1 B3 100 mm. இப்போ ஈக்குவல் பிளான்ஜஸ், அதாவது பேஸ் ஆஸ் வெல் அஸ் த பிளான்ஜஸ் ஆஃப் தி சேனல் ஆர் 10 mm திக் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ 10 mm திக் அப்படின்னா இந்த ஹைட்டும் 10 தான், இந்த வெப்போட விட்டும் 10 தான், பிளான்ஜோட டெப்த்தும் 10 தான். சரிங்களா? இது நம்ம உரைச்சிக்கோங்க. ஸோ அப்படின்னா இந்த வெப்போட டெப்த் என்னன்னு நமக்கு தெரிஞ்சிடும், 280 mm. ஓகேங்களா?
நெக்ஸ்ட் வந்து இப்போ ஒவ்வொரு ரெக்டாங்கிளுக்கும் நம்ம டைமென்ஷன் நேம் மார்க் பண்ணுறோம், நம்பரிங் மார்க் பண்ணுறோம். 1 2 3 நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி ஸ்டைல் எடுத்துருக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு ஆப்ஜெக்ட் வந்து மேலே இருந்து 1, வெப் வந்து 2, செகண்ட் பிளான்ஸ் மூணாவது பிளான்சஸ் வர்றது வந்து 3ன்னு எடுத்துருக்கிறேன். ஸோ நம்ம வந்து லெஃப்ட் ஹேண்டு எப்பவுமே ஒய் ஆக்சிஸ் எடுப்போம். இங்கே அதே எடுத்துருக்கிறோம், ஒய் ரெஃபரன்ஸ் ஆக்சிஸ். அதே மாதிரி பாட்டம் எண்டா நம்ம எக்ஸ் ஆக்சிஸ் எடுத்திருப்போம், எக்ஸ் ரெஃபரன்ஸ் ஆக்சிஸ். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ஹரிசாண்டல் ஆக்சிஸை பொறுத்து இது வந்து சிமெட்ரிக்கலாக இருக்கு. சிமெட்ரிக்கல் அப்படின்னா ஸோ டாப்ல உள்ளதும் பாட்டம் உள்ளதும் சேமாக இருக்கு. நீங்கள் செக்ஷனை ரெண்டாக டிவைட் பண்ணும்போது டாப்ல உள்ளதும் பாட்டம் உள்ளதும் சேமாக இருந்துச்சு அப்படின்னா இது வந்து சிமெட்ரிக்கல் அபவுட் ஹரிசாண்டல் ஆக்சிஸ். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி சிமெட்ரிக்கல் அபவுட் ஹரிசாண்டல் ஆக்சிஸாக இருந்துச்சு அப்படின்னா ஒய் பார் வேல்யூ வந்து ஈஸியாக சொல்லிடலாம். ஸோ ஒய் பார் வேல்யூ என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா டோட்டல் டெப்த். டோட்டல் டெப்த் அப்படின்னா 300. ஸோ 300ல பாதி, அதாவது d1 பிளஸ் d2 பிளஸ் d3 டிவைட் பை 2, அதுதான் 300. அதில் பாதி தான் உங்களுக்கு வந்து ஒய் பார் வேல்யூ, அதாவது 150 mm. ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னாடி இப்போ x1 வேல்யூ என்னன்னு பார்க்கலாம். ஸோ x1 அப்படின்னா ஃபர்ஸ்ட் ரெக்டாங்கிளோட சென்டர் பாயிண்ட் ஆஃப் தி சென்டர் பாயிண்ட், ஃபர்ஸ்ட் ரெக்டாங்கிளோட சென்டர் பாயிண்ட் வித் ரெஸ்பெக்ட் டு ஒய் ஆக்சிஸ். ஸோ அது பார்த்தீங்க அப்படின்னா b1 டிவைட் பை 2 அல்லது b3 டிவைட் பை 2. ஸோ இங்கே ரெண்டுமே சேம், அதனால b1 டிவைட் பை 2 அல்லது b3 டிவைட் பை 2. அதாவது b1 வந்து 100, 100 டிவைட் பை 2 50. அதே மாதிரி x3க்கும் அதே தான், ஏன்னா b1ம் b3யும் சேம். அதே மாதிரி x2 வந்து b2 வந்து 10, ஸோ 10 டிவைட் பை 2. ஓகேங்களா? ஸோ x1னா 50, x2னா 5, x3னா 50. ஸோ இது நல்லா நான் வச்சுக்கோங்க. ஸோ சேனல் செக்ஷன்னா இதுதான் ரூல். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து ஒய்1 ஒய்2 வழி பார்க்கலாம். ஸோ ஒய்1 என்ன வருது? ஸோ ஒய்1க்கு நம்ம வந்து இந்த யூனிட் ஃபுல்லாமே ஒரே ரூல் தான் ஃபாலோ பண்ணுறோம். ஒய் வழி எழுதும்போது ஒய்1 வழி எழுதும்போது d3 பிளஸ் d2 பிளஸ் d1 பை 2. ஓகேங்களா? இதே ரூல் தான் நம்ம வந்து எல்லா 10 செக்ஷன்ஸ்க்கும் இந்த யூனிட் ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுறோம். அதுமாதிரி ஒய்2 வழி பார்த்தீங்க அப்படின்னா d3 பிளஸ் d2 பை 2. அதே மாதிரி ஒய்3 வழி பார்த்தீங்கன்னா d3 பை 2. ஸோ ஒய்1 அப்படின்னா 295. ஸோ ஒய்2 வந்து 150 mm, ஒய்3 வந்து 10 mm. இது நல்லா கவனமாக பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? அதாவது ஒய்1 வேல்யூ அப்படி வேணும் அப்படின்னா d3 பிளஸ் d2 d1 டிவைட் பை 2. ஏன்னா மேலே இருக்கிற வேல்யூ நமக்கு தேவை அப்படின்னா கீழே உள்ள ரெண்டு வேல்யூ ஆட் பண்ணிட்டு இந்த மேலே வேல்யூல பாதி. அதே மாதிரி இந்த செகண்ட் ஆப்ஜெக்டோட சென்டர் ஒய்2 வேல்யூ வேணும் அப்படின்னா நம்ம கீழே உள்ள அந்த d3 பிளஸ் d2 பை 2. ஸோ தேர்ட் ஆப்ஜெக்ட் கீழே எதுவுமே இல்லை, அதனால d3 பை 2. சிம்பிளாக முடிஞ்சிருச்சு. ஏற்கனவே நம்ம x1 a1லாம் கண்டுபிடிச்சிருப்போம். ஸோ அதெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சம்முக்குள்ளே ப்ரொசீட் பண்ணலாம். ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து சேனல் செக்ஷன் வந்து சிமெட்ரிக்கல் அபவுட் ஹரிசாண்டல் ஆக்சிஸ், அதனால உங்களுக்கு வந்து ஒய் பார் வேல்யூ வந்து டெப்த்தில் பாதி. ஸோ 300ல பாதி 150 mm, அதாவது d3 பிளஸ் d2 பிளஸ் d1 டிவைட் பை 2. ஸோ எக்ஸ் பார் வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ் பார் ஈக்குவல் டு a1 x1 plus a2 x2 plus a3 x3 divided by a1 plus a2 plus a3. சிம்பிள் ஃபார்முலா. y பார் அப்படின்னா x1 பதிலாக y1 போடுங்க. ஸோ நம்ம சிம்பிளாக நீங்கள் இதில் வந்து சப்ஸ்டிட் பண்ணி நீங்கள் வந்து ஈஸியாக ஆன்சர் கொடுத்துடலாம். ஸோ கால்குலேட்டரில் ஒரு வாட்டி செக் பண்ணுங்கள், எல்லா சம்மே செக் பண்ணி ஆன்சர் நீங்கள் வந்து கொண்டு வந்து பாருங்கள். ஏன்னா இதில் ஒரு ப்ராக்கெட் க்ளோஸ் பண்ணணும், இங்கே ஒரு ப்ராக்கெட் ஓப்பன் பண்ணணும், இங்கே க்ளோஸ் பண்ணணும். அப்படி கால்குலேட்டரில் ப்ராக்கெட்லாம் ஒழுங்காக போட்டால் மட்டும்தான் ஆன்சர் கரெக்டாக வரும். ஒரே ஸ்டெப்பில் கொண்டு வர ட்ரை பண்ணணும். ஸோ ஆன்சரை நல்லா ஒரு வாட்டி செக் பண்ணுங்கள், ஆன்சர் நீங்கள் கொண்டு வர ட்ரை பண்ணுங்கள், அதுதான் இதில் முக்கியம். நீங்கள் செஞ்சு பார்த்தா மட்டும்தான் ஆன்சர் வரும், இல்லைன்னா வராது. அதே மாதிரி ஐஎக்ஸ்எஸ்க்கு வந்து b d1 cube divided by 12 plus a1 into y bar minus y1 whole square. b1 அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆப்ஜெக்டோட ரெக்டாங்கிள் breadth 100 into 10 divided by 12. a1 into 150 minus 295 whole square. ஸோ அதை போட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆன்சர் வரும்.
இதே மாதிரி IX2 IX3 ரொம்ப சிம்பிளா சால்வ் பண்ணலாம். இதில் நீங்க கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, சேனல் செக்ஷனை பொறுத்த வரைக்கும் டாப் ஃபிளாஞ்ச் அண்ட் பாட்டம் ஃபிளாஞ்ச் ரெண்டுமே சேம் தான். ஸோ ரெண்டு சேமா இருக்கிறதுனால நீங்க மேல உள்ள ஆன்சர் கண்டுபிடிச்சீங்கன்னா அதுதான் கீழே ஆன்சர் வரும். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு ரெண்டே ரெண்டு ஸ்டெப் தான் நீங்க மொத்தத்துல சால்வ் பண்றீங்க. ஸோ ரெண்டுக்குமே சேம் ஆன்சரா இருக்கு பாருங்க. ஸோ நம்ம அதை வந்து என்ன பண்றோம், 10⁻6 எழுதுறோம். நீங்க இந்த இதை வந்து இதே ஆன்சரை இப்படியே வச்சுக்கிட்டாலும் ஓகே தான், அல்லது 10⁻6 மாத்தினாலும் ஓகே தான். நம்ம எதுக்காக இதை மாத்துறோம் அப்படின்னா, நம்ம சிம்பிளா கடைசி ஆட் பண்றது தான். ஓகேங்களா? ஸோ இதுல எப்படி எழுதுறதுன்னு பாருங்க. இங்க வந்து பாயிண்ட்டுக்கு அப்புறம் எத்தனை டிஜிட் இருக்குன்னு பாருங்க. 8 டிஜிட் இருக்கு. நம்ம என்ன பண்றோம், ஒரு 6 டிஜிட்டை என்ன பண்றோம், இந்த பாயிண்ட்டை மூவ் பண்றோம், உள்ள மூவ் பண்றோம். அதனால 10⁻6, அதாவது 21.03. அதாவது இங்க பாயிண்ட் இங்க இருக்கு. ஸோ 1 2 3 4 5 6, அதாவது 21க்கு அப்புறம் 6 டிஜிட் நம்ம என்ன பண்றோம் இருக்குது. அதனால 21.03 into 10⁻6. அதனால இந்த ஒவ்வொரு வேல்யூலையும் பாயிண்ட் வந்து 6 டிஜிட்டும் உள்ள கொண்டு போறோம். 6 டிஜிட் உள்ள கொண்டு போயிட்டு இன்ட்டு 10⁻6 ஆட் பண்ணிட்டோம்னா அந்த வேல்யூ சேமா இருக்கும். இது நம்ம எதுக்காக இந்த மாதிரி பண்றோம் அப்படின்னா, சிம்பிளா ஆட் பண்றதுக்கு நமக்கு வந்து ஈஸியா இருக்கும். இப்போ வந்து 21.03, 18.29, 21.03 இது மூணையும் ஆட் பண்ணிட்டு இன்ட்டு 10⁻6 போட்டா போதும். ஸோ அதுக்காக தான் நம்ம என்ன பண்றோம், இந்த மாதிரி மாத்துறோம். ஸோ ஃபைனல் ஆன்சர் பார்த்தீங்க அப்படின்னா 60.36 into 10⁻6 mm/4. அதே மாதிரி IYY. IYYக்கு என்ன ஃபார்முலா, D1 B1 cube divided by 12 plus A1 x bar minus x1 square. அங்க வந்து என்ன வந்துச்சு, B1 D1 cube இருந்துச்சு. இங்க வந்து D1 B1 cube. அங்க வந்து A1 into y bar minus y1 square இருந்துச்சு. இங்க A1 into x bar minus x1 square. இவ்வளவுதான் வித்தியாசம். அதை நீங்க அப்படியே ஃபார்முலா அப்ளை பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஆன்சர் வரும். கண்டிப்பா ஆன்சரை நீங்க கால்குலேட்டர்ல சால்வ் பண்ணி பாருங்க. ஸோ அதுக்கு ஒவ்வொருக்கும் வேல்யூ எழுதிட்டோம் நமக்கு. ஸோ இங்கேயும் அதே மாதிரி தான், டாப் பிளாஞ்ச் அண்ட் பாட்டம் பிளாஞ்ச் போத் ஆர் சேம். ஸோ அதனால ரெண்டுமே சேம் ஆன்சர் தான் வருது. இல்லைங்களா? ரெண்டு சேம் ஆன்சர் தான் வருது. ஸோ நீங்க வந்து இதே மாதிரி இங்க வந்து நான் வந்து 10⁻5ல வர்ற மாதிரி வச்சிருக்கேன். நீங்க 10⁻6 வரதா இருந்தா 6 டிஜிட் உள்ள கொண்டு போங்க. ஓகேங்களா? ஒவ்வொரு வேல்யூலையும் 6 டிஜிட், இந்த பாயிண்ட் வந்து 6 டிஜிட் உள்ள கொண்டு போய் எத்தனை டிஜிட் உள்ள கொண்டு போறீங்களோ இன்ட்டு 10⁻6 நீங்க அதை போட்டுக்கலாம். நான் வந்து 5 டிஜிட் உள்ள கொண்டு போயிருக்கேன். அதனால 10⁻6 10⁻5 நீங்க போட்டுருக்கேன். நீங்க எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். அதே மாதிரி இங்க KXX KXS இது வந்து சம்டைம்ஸ் கேட்டிருக்காங்க, இல்லைன்னா கேட்டிருந்தா செலுத்துங்க, இல்லைன்னா விட்டுருலாம். இந்த KXS அப்படின்னா சிம்பிள் ஃபார்முலா, அதாவது IXX டிவைடட் பை டோட்டல் ஏரியா, அதாவது A1 plus A2 plus A3. ஸோ IXX ஓட வேல்யூ நமக்கு தெரியும், கண்டுபிடிச்சிருக்கோம். டிவைடட் பை டோட்டல் ஏரியா போட்டிங்க அப்படின்னா ஆன்சர் வந்துடும். அதே மாதிரி KYY. ஸோ இதெல்லாம் நீங்க கால்குலேட்டர்ல ஒவ்வொரு வேல்யூயும் செக் பண்ணுங்க, ஒவ்வொரு வேல்யூயும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்தா மட்டும்தான் ஆன்சர் வரும். அது எப்படின்னா கால்குலேட்டர்ல பண்றதுல கொஞ்சம் டிஃபிகல்ட்டி வரும். அதை நம்ம செய்ய தான் அது நமக்கு வந்து அந்த டிஃபிகல்ட்டி வந்து நம்ம கிளியர் ஆகும், நம்ம ஈஸியா ஆன்சர் வரும். ஃபைனலாக எல்லாத்துக்கும் ஆன்சர் எழுதிருங்க. ஸோ x bar y bar வேல்யூ, IXX வேல்யூ, IYY வேல்யூ, KXX அண்ட் KYY வேல்யூ. ஸோ இந்த KXS KYY சம்டைம்ஸ் கேட்டாங்கன்னா அதுக்கு ஒரு 2 மார்க் கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு வந்து இதில் ஈஸியாக 14 மார்க் எடுத்துடலாம். தேங்க்யூ.